இந்த வீடியோவில் என்னென்ன அனிமல்ஸ் அதோட ஷேப்ஸ் பார்க்க போகிறோம். அனிமல் இல்லை, இது ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷோ, கிராப், டோர்டாயிஸோ, க்ளவுன் ஃபிஷ், டால்ஃபினோ. அதோட ஷேப்ஸ் கரெக்டான ஷேப் சொல்லலாமா? ஆக்டோபஸோ, ஸ்டார் ஃபிஷ். சரி, ஓகே, கரெக்டான ஷேப் சொல்லுங்கள். எதுன்னு சொல்லுங்கள். ஜெல்லி ஃபிஷ். ஜெல்லி ஃபிஷ் எங்கே இருக்குது ஷேப்பு? அது பக்கத்தில் ரொட்டேட் பண்ணுங்கள். ஜெல்லி ஃபிஷ் பக்கத்தில் ரொட்டேட் பண்ணுங்கள். இல்லை, அப்படி இல்லை, ஜெல்லி ஃபிஷ்ஷு இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். ஜெல்லி ஃபிஷ் பக்கத்தில் மேட்சிங்காக இருக்கா ஜெல்லி ஃபிஷ்ஷு? எஸ், அது மாதிரி நெக்ஸ்ட் என்ன அனிமல்? ஆக்டோபஸ் மேட்சிங்காக பக்கத்தில் கொண்டு போங்க. ஓகே, எஸ். நெக்ஸ்ட் ஓகே ஓகே அடுத்தது ஓகே அடுத்தது மேட்சிங் ஓகே. கிராப் பக்கத்தில் கொண்டு போங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அது என்னது? சீ ஹார்ஸ். கரெக்ட். க்ளோன் ஃபிஷ். எஸ், மேட்சிங் ஓகே.